மக்களே, நாம இன்னைக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கும் கண்டிப்பாக ஆர்வமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். நான் பர்டிகுலராக இந்த ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி என்னோடய ரிவ்யூஸ் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் ஏன் இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ண சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றத பற்றியும் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் ஏன் இதை மெயினாக சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராடக்ட் ஒரிஃப்ளேமோட லவ் நேச்சர் ரேஞ்சில் இருக்கிற ஸ்ட்ராபெரி ஃபேஸ் வாஷ் தான். இந்த ஃபேஸ் வாஷ் கம்ப்ளீட்லி ஒரு ஆர்கானிக் ஃபேஸ் வாஷ் தான். ஆர்கானிக் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இது நேச்சுரலான எக்ஸ்ட்ராக்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் தயார் பண்ணியிருக்காங்க. இது நான் இதில் ஸ்ட்ராபெரி ஃபேஸ் வாஷ் பற்றி தான் இன்றைக்கி மெயினாக நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். ஸோ ஸ்ட்ராபெரி எக்ஸ்ட்ராக்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த ஃபேஸ் வாஷ் தயார் பண்ணியிருக்காங்க. ஸோ இது கம்ப்ளீட்லி ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட்டு, ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட் தான். இதில் முக்கியமாக உங்களுக்கு இது பயோடிகிரேடபிள் ப்ராடக்ட் தான். அதாவது இப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ இந்த தண்ணி உங்களுக்கு அந்த ஃபேஸ் வாஷோடு சேர்ந்து போனாலும் அந்த தண்ணியுமே உங்களுக்கு அதனாலேயும் உங்களுக்கு என்விரான்மெண்ட் ஸ்பாயில் ஆகாது. ஸோ அந்தளவுக்கு இது கம்ப்ளீட்லி நேச்சுரலான ஒரு ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்ட் மெயினாக நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஃபேஸ் வாஷ் மெயினாக யூஸ் பண்ணுறது எதுக்குன்னா, ஃபேஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான். ஒன்று க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபேஸை, இன்னொன்று ஃபேஸை ரெஃப்ரெஷிங்காக வச்சுக்கிறதுக்கு. ரொம்ப ஆயிலியாக இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா தானே நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்கள் ஸ்கின் மெயின்டைன் பண்ணுறதுக்கு, உங்கள் ஸ்கின்னை க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு, ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு, ஒரு க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃபேஸ் வாஷ் வேணும். இந்த ஃபேஸ் வாஷ் அதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் சொன்ன மாதிரி இதில் ஆர்கானிக் ஸ்ட்ராபெரி எக்ஸ்ட்ராக்ட்ஸ் தான் மெயினான இன்க்ரீடியண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுனால உங்களோட ஃபேஸ் ரொம்பவே ட்ரை ஆகாமல் ஹைட்ரேட்டடாகவும் இருக்கும். அதே டைமில் இப்போ நீங்கள் வாஷ் பண்ணாலே யூஸ்வலாக ரொம்ப ட்ரை ஆகும் இல்லையா ஸ்கின்னு? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஃபேஸ் வாஷ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இது உங்களுக்கு லைட்டான ஃபார்முலாவில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது லைட்டாக ஒரு ஃபோம் மாதிரி லைட்டாக தான் நுர வரும். அதே மாதிரி இதில் உங்களுக்கு ஃபேஸ் ரொம்பவும் ட்ரை ஆகாமல் ஹைட்ரேட்டடாகவும் இருக்கும். இந்த ஃபேஸ் வாஷில் உங்கள் ஃபேஸை நீங்கள் கிளென்ஸ் பண்ண முடியும், ஃபேஸை ரெஃப்ரெஷும் பண்ண முடியும். ஸோ நான் இது முக்கியமான 3 ரீசன் சொல்லியிருக்கேன். ஒன்று என்ன அப்படின்னா, இதோட மேட் இது கம்ப்ளீட்லி ஒரு நேச்சுரல் எக்ஸ்ட்ராக்டில் பண்ணது. ஸோ இது ரொம்ப சேஃபான ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இது உங்கள் ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இது என்ன சொல்ல, உங்கள் ஸ்கின்னை ரொம்ப ட்ரை ஆக்காமல் உங்கள் ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த ஃபேஸ் வாஷ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மூணாவதாக நம்ம இது என்னென்னா, இது கம்ப்ளீட்லி பயோடிகிரேடபிள் ப்ராடக்ட் தான். இது நம்ம என்விரான்மெண்ட்டுக்கும் ரொம்பவே சேஃபான ஒரு ப்ராடக்ட் தான். நாலாவதாக என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ப்ராடக்ட் பார்க்குறதுக்கு இது ரொம்ப சின்னதாக தெரியுது இல்லையா? ஸோ இது அப்ராக்சிமேட்டாக 50 ml தான் இந்த ப்ராடக்டோட கண்டென்ட் குவான்டிட்டி. ஆனால் இது பார்க்குறதுக்கு சின்னதாக தெரிஞ்சால் கூட இது நமக்கு நிறைய நாளைக்கு வரும். லைக் இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு மாதத்துலேயே நீங்கள் திருப்பி போய் இன்னொரு ஃபேஸ் வாஷ் வாங்கணும் அப்படின்றதுலாம் வரவே வராது. நீங்கள் தாராளமாக இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் நிறைய நாளைக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் நார்மலாக மிச்ச பிராண்ட் யூஸ் பண்ணுறத விட உங்களுக்கு இதில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இது நிறைய நாளைக்கு வரும். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் அமௌண்ட் யூஸ் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல மணி சேவிங்கும் ஆகுது. உங்களுக்கு நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டை விட இந்த ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் மணியும் சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இதில் 4 முக்கியமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது நீங்கள் யூஸ் பண்ணி நாங்கள் பார்த்துருக்கோம் ஏற்கனவே. நாங்கள் எல்லா ஸ்கின் டைப் பீப்புளுமே இதை யூஸ் பண்ணலாம். ஸோ நான் எனக்கு ஆயிலி ஸ்கின்னு, என்னோடய சிஸ்டருக்கு நார்மல் ஸ்கின் தான். ஸோ நாங்கள் 2 பேருமே ட்ரை பண்ணியிருக்கோம் இந்த ப்ராடக்ட்டை. ஸோ எங்கள் 2 பேர் ஸ்கின்னுக்குமே இந்த ப்ராடக்ட் செட் ஆச்சு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஸ்கின்னை ரொம்பவும் ட்ரையாகவும் ஆக்காமல் நல்லா இருந்தது. ஃபேஸ் பார்க்குறதுக்கு ஒரு க்ளோயிங்காக தெரிஞ்சிச்சு. ஸ்கின்னு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. அந்தளவுக்கு இது ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த ஃபேஸ் வாஷ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்க முடியும். வாட்ஸ்அப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது போல் நீங்கள் ரெகுலராக புதுசாக ப்ராடக்ட் பற்றின ரிவ்யூஸ் பார்க்கணும் அப்படின்னாலும், இல்லை உங்களுக்கு ப்ராடக்ட் பிடிக்கும் அப்படின்னாலும், நீங்கள் உங்களுக்கு பர்சனல் கேருக்கு நீங்கள் ப்ராடக்ட்ஸ் சூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக நாங்கள் வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேடாமல் நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எங்கள் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் அதை பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தேங்க்யூ.